ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். நான் நந்தினி. குழந்தைங்களுக்கு சளி இருமல் ஏற்பட்டதுன்னா அவங்களுக்கு டானிக் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கப்படக்கூடிய மருந்து அவங்களோட நோயை குணமாக்காமல் குழந்தைங்களுடைய உயிரையே எடுத்தால் என்ன சொல்கிறது? அதுவும் ஓரிரண்டு குழந்தைகள் கிடையாது, 66 பிஞ்சு குழந்தைங்களுடைய உயிர் போயிருக்கு. ஒரு இருமல் மருந்து உயிரையே எடுக்குதா அப்படின்னு பேரதிர்ச்சியில் இருக்கிறாங்க பெற்றோர்கள். அப்படி என்ன நடந்ததுங்கிறத பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். மேற்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய நாடு தான் தி காம்பியா. சுற்றுலாவுக்கு பெயர் போன இடம், பழங்குடியின மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டில் தான் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதாக கூறப்படக்கூடிய காஃப் சிரப் கொடுக்கப்பட்ட 66 பிஞ்சு குழந்தைகள் சிறுநீரகம் செயலிழந்து உயிரிழந்திருக்கிறதா உலக சுகாதார அமைப்பு, அதாவது வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் தெரிவிச்சிருக்காங்க. இந்த இறப்புகள் அனைத்துமே திடீர்னு ஒரு நாளில் நடக்கலை. இந்த ஆண்டு ஜூலை மாதம் தொடங்கி அந்த நாட்டில் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பலருமே சிறுநீரக செயலிழப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. இது ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட் விசாரிக்க தொடங்கும் போது தான் WHO இணைந்து இது பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது தான் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 4 இருமல் மருந்துகள் இதற்கு காரணமாக இருக்கலாம் அப்படின்ட்டு WHO சொல்கிறாங்க. அங்கே மட்டும் இல்லாமல் பிளாக் மார்க்கெட் மூலமாக வேறு சில நாடுகளுக்கு கூட இந்த மருந்துகள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கலாம்னு கூட அவங்க சந்தேகிக்கிறாங்க. சரி, அந்த 4 இருமல் மருந்துகளில் என்ன ஆச்சு அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக எத்திலீன் கிளைகால் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 2 கெமிக்கல்ஸ் அளவுக்கு அதிகமாக கலக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சரி, இந்த 2 ரசாயனங்கள் பார்த்திங்கன்னா எதில் அதிகமாக இருக்கும்னா, குறிப்பாக என்ஜினுடைய கூலண்ட்டாக இருக்கு இல்லையா, அதுக்கு பயன்படுத்துவாங்க. பிரேக் ஃப்ளூயிட், காஸ்மெட்டிக்ஸ், லூப்ரிகன்ஸ் ஆகியவற்றிலெல்லாம் இந்த ரசாயனம் அதிகமாகவே இருக்கும். இது தண்ணீரில் கரையாது, நிறம் இருக்காது, ஆனால் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. சுவைக்காக அந்த மருந்துகளில் சேர்க்கும்போது அளவுக்கு அதிகமாக சேர்க்கப்பட்டதன் காரணமாக தான் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம்னு தற்போது தெரிய வந்திருக்கு. அளவுக்கு அதிகமாக அதை நம்ம இன்டேக் எடுத்துக்கும் போது எந்த மாதிரியான சிம்டம்ஸ் அது காட்டுதுன்னா, தீராத வயிற்று வலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு, சிறுநீர் கழிக்கிறதுக்கு சிரமப்படுறது, தலைவலி, மனநிலை பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சிறுநீரகம் உள்ளிட்டவற்றை உள்ளுறுப்புகளை செயலிழக்க செய்து உயிரையே பறிக்குதா. மொத்தத்தில் WHO அங்கே எடுத்திருக்கக்கூடிய சோதனையில், அதாவது 23 சாம்பிள்களை வைத்து நடத்தப்பட்ட ஆய்வில் 4 சாம்பிள்களில் இந்த அளவுக்கு அதிகமாக இந்த கெமிக்கல்ஸ் இருந்ததை WHO கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இந்த மருந்துகளை எங்கே தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா, ஹரியானாவில் சோனிபட் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மெய்டன் பார்மசூட்டிக்கல் லிமிடெட் தான் அதை தயாரிச்சிருக்காங்களாம். மொத்தமாக 4 மருந்துகள் இந்த மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது என்னென்னா, முதலில் ப்ரோமெத்தாசைன் ஓரல் சொல்யூஷன் BP, இரண்டாவது கோஃபாக்ஸ்னலின் பேபி காஃப் சிரப், மூன்றாவது மெகாஃப் பேபி காஃப் சிரப், நான்காவது மாக்ரிப்பன் கோல்டு சிரப். இந்த 4 மருந்துகளுமே அந்த காம்பியா நாட்டுக்கு மட்டும்தான் ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. இது பற்றி கடந்த செப்டம்பர் 29 அன்னைக்கே நம்ம இந்திய அரசாங்கத்துக்கிட்ட வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக தற்போது இந்தியாவிலும் விசாரணை நடத்தப்பட்டு இருக்கு. இருப்பினும் காம்பியா அரசாங்கம் இந்த 4 மருந்துகளால் தான் குழந்தைகள் இறந்து போனாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களையோ, எப்போ குழந்தைங்க இறந்து போனாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு விவரத்தையும் இதுவரைக்கும் இந்திய அரசாங்கத்துக்கிட்ட சமர்ப்பிக்காமல் இருக்கிறாங்க. அதே நேரம் அந்த மருந்துகள் இந்தியாவில் பயன்பாட்டில் இருக்குதா அப்படிங்கிறத பற்றின விசாரணையும் தற்போது தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. மத்திய அரசு அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய மருந்துகளை தற்போது ஆய்வுக்கு அனுப்பியிருக்காங்க. அது பற்றின விசாரணையும் தற்போது நடந்துட்டு இருக்கு. இந்த சூழலில் இது தொடர்பாக மத்திய அரசு ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காம்பியாவில் மரணத்தை ஏற்படுத்தியதா உலக சுகாதார அமைப்பு சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய இருமல் டானிக்குகள் சோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அவை ஏற்றுமதிக்காக மட்டும்தான் தயாரிக்கப்பட்டது. இந்தியாவில் இதுவரைக்கும் எங்கேயுமே அது விற்பனை செய்யப்படலை அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்திருக்காங்க. மேலும் டானிக்குகள் சோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அதில் கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டுகள் அடிப்படையாக வைத்து தான் அடுத்த கட்ட நடவடிக்கையை எங்களால் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் WHO கிட்ட ஒரு கோரிக்கையையும் வச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காம்பியாவில் குழந்தைகளுடைய மரணத்துக்கு இந்த டானிக்குகள் தான் காரணம் அப்படிங்கிறத உலக சுகாதார அமைப்பு கூறுவதற்கான அந்த டேட்டாவையும் நீங்கள் எங்ககிட்ட கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. பொதுவாகவே மருந்துகளை இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகள் அவற்றை பயன்படுத்த அனுமதிக்கிறதுக்கு முன்பாக சோதனைகளை செய்வாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் என்ன நடந்ததுங்கிறது இன்னும் தெரியலை. மத்திய அரசு இந்த மாதிரி விளக்கம் கொடுக்க, எப்படி இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மருந்து எந்தவித சோதனைகளுக்கும் உள்ளாகாமல் காம்பியா நாட்டுக்கு போயிருக்கும்? ஆப்பிரிக்க நாடுகள் அப்படின்னாவே வறுமை, பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடுகள் தான். அவங்க மற்ற நாடுகளுடைய உதவிகளை நம்பி தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது
கருப்பு சந்தையில் விற்கப்பட்ட போது சோதனை செய்யப்படாத காலாவதியான மருந்துகளை வாங்கி சட்டவிரோதமாக குறைந்த விலைக்கு கூட அவற்றை விற்பனை செய்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான சந்தேகமும் தற்போது இருக்கு. அல்லது கவனக்குறைவாக சோதனைகள் எதுவும் செய்யாமல் இறக்குமதி ஏற்றுமதி செய்யப்பட்டதாக கூட இருக்கலாம். எக்ஸ்பைரியான மருந்துகளா அல்லது அந்த நாட்டுக்கு கொண்டு போனதுக்கு பிறகு தான் அந்த மருந்துகள் எக்ஸ்பைரி ஆச்சா அப்படிங்கிறத பற்றின பல கேள்விகளும் தற்போது எழுந்திருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரில் 17 குழந்தைகள் இதே மாதிரி தான் இருமல் மருந்து கொடுக்கப்பட்டு இறந்து போனாங்க. அதுக்கு காரணம் அந்த இருமல் மருந்தில் டைஎத்திலின் கிளைகால் அளவுக்கு அதிகமாக இருந்தது. கடந்த ஆண்டு 2021ஆம் ஆண்டு கூட டெல்லியில் 3 குழந்தைகள் பலியானாங்க. காரணம் டெக்ஸ்ட்ரோமெத்தோர்ஃபான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ரசாயனம் அந்த காஃப் சிரப்பில் அளவுக்கு அதிகமாக கலக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்தது. மொத்தத்தில் மருத்துவ உலகில் நடைபெறக்கூடிய பல கிரைம்களுக்கும் மருத்துவ மாஃபியாக்கள் காரணமாக இருக்கலாம். அரசு அதிகாரிகளுடைய அலட்சிய போக்காக கூட இருக்கலாம். அவற்றை எல்லாமே ஒரு நியாயமான விசாரணை மூலமாக தான் வெளிக்கொண்டு வர முடியும். ஆனால் அதை எதிர்த்து போராடணும் அப்படின்னு நாம் நினச்சோன்னா அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக ரொம்பவே முடியாத காரியம், சிரமமான ஒன்று. அதில் கலந்துருக்கக்கூடிய கெமிக்கல் பற்றின நாலேஜ் நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட அதை நம்ம கேதர் பண்ணுறங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்ம ஒரு மாத்திரையோ டானிக்கோ வாங்கும்போது அதுக்கான எக்ஸ்பைரி டேட்டை பார்த்து வாங்கணும். வாங்கி வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா கூட அதனுடைய எக்ஸ்பைரி டேட்டை பார்த்துட்டு தான் நம்ம அதை இன்டேக் நாம் எடுத்துக்கணும். அதுபோக சளி காய்ச்சல் தானே அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவருடைய பரிந்துரை எதுவும் இல்லாமல் மெடிக்கலுக்கு டைரெக்டாக போயிட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு மருந்தை வாங்கி சாப்பிட்றத கண்டிப்பாக நாம் தவிர்க்கணும். அது போக பார்த்திங்கன்னா சளி காய்ச்சல் வரும்போது நிரூபிக்கப்பட்ட சில இயற்கை வைத்தியங்களை நம்ம வீட்டிலேயே கூட செய்து அதை சரி பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு நாட்டில் எங்கேயோ ஒரு வீட்டில் குழந்தை இறந்து போயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்காம நம்ம வீட்லேயோ நம்ம பக்கத்து வீட்லையோ இந்த மாதிரி நடந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ அதையெல்லாம் தவிர்க்கணுன்னா கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வோடு நாம் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்குது.